என்ன ஆளே காணும் இந்த நேரம் பார்த்து. நான் உடம்பு சரியில்லை சொன்னேன். மிஸ்டர் பெயின்லெஸ் தேங்க்யூ. ஹாய் லிஷா. ஹலோ லிஷா. யூ காஃப் மீன்ஸ் மிலாக்கு வரும். 5 minutes. Okay. கொஞ்சம் உயரமா வச்சுக்கிட்டு யாருல இது? அம்மா எனக்கு தெரியும். நான் என்னமோ ஒரு பிளான் பண்ணிட்டேன் தானே ஏற்றினா. நான் சொல்லிட்டு இப்போ எனக்கு சுல்தான் இல்லை. ஐயோ பாட்டு முடிச்சோ. கொஞ்சம் வெளிச்சம் வச்சுப்போம். ஓகே கும்பகர்ணா. பேர்ல வித்தியாசமா இருக்கு. டேய் நிஷாலினி. பூசி நிஷாலினி தெரியலையே. ஹாய் அன்னபூர்ணி. பேர்ல நீ கொஞ்சம் வித்தியாசமா அழகா இருக்கு உங்களோட பேர்லாம். ஹலோ தனுஷா. என்ன காணோம்? ஈட் ரெடியா அண்ணன்? சாப்பிட்டாச்சு. ஹலோ ஃபைரா.
இன்னும் கொஞ்சம் தான் வெயிட் பண்ணி ஒரு 5 நிமிஷம். டெப் மட்டும் குறையுது. டெப் வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். டெப் குறைவாக இருக்குது. டெப் ரொம்ப குறைவாக இருக்குது. பத்தலை 1.9K பத்தலை. வேட்ரினா இதோ வரும் சில்வஸ்டர். இப்போ தான் 5 நிமிஷம் சொல்லிட்டு வந்துச்சு, கிளம்பி வரணுச்சு. பத்தலை கேஸ், பத்தலை. வியூஸ்ல கூறாம் அதில் கோயிலும். வணக்கம் செய்யும். பத்தலை 2.4K தான். பத்தலை 10K 20K. சைன் நமக்கு என்ன நீங்கள் எப்படி சாப்பிட்டாச்சா சில்வஸ்டர்? என்கிட்ட வந்துருச்சு. இல்லை அது ஒரு வியூவர்ஸில் தான் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். சாப்பிட்ட செல்லும். குட். ஹவுஸ் யுவர் ஹெல்த்? லானி ஹெல்லோ நிவிதா. ஹாய் மோகனா. சாரா வணக்கம். சாரா 2330. ஹலோ. இல்லை எனக்கு இரும்பு வருது. நான் இப்பதான் வீட்டுக்கே வந்தேன் இல்லையா, கொஞ்ச நேரம்